வயிற்று கருவறை பாக்கியமோ, அப்பாவின் மார்பின் கருவறை பாக்கியமோ. வாழ்நாளில் என்றுமே தீர்க்கக்கூடியது இழுக்கரங்கள். தாய் தந்தை இல்லாத வாழ்க்கையை எம்மால் நினைத்து கூட பாக்கி இல்லாது. ஆயிரம் சுகபோகங்கள் நம்மை சூழ்ந்தாலும் தாய் தந்தை அன்பிற்கு எதுவும் ஈடாகாது. அப்படிப்பட்ட உங்கள் தாய் தந்தரை பற்றி சில வரிகள் கூறுங்கள். வணக்கம் அம்மா, மாவளவாயே அன்பாய் முத்தம் தருவாயே. அம்மா உன்னை கண்டாலே அழுகை ஓடி போய்விடுமே. பத்து மாதம் சுமந்தாயே பாரில் என்னை பெற்றாயே. பத்து எங்கள் காத்தாயே பாது பட்டு வளர்த்தாயே. எனக்கு சிறு நோய் வந்திடினும் ஏமோ பெரிதும் வணங்குகிறாய். உணவும் இன்றி உறங்காமல் உயிர் போல் என்னை காக்கின்றாய். தமிழை கற்று தந்திரவாய் தத்து பித்தனவரிலிருந்தும் அமுதம் அமுதம் என்றிடுவாய். அனைத்து முத்தம் தந்திருவாய் உன்னை போலே வளர்த்திருவோர். உலகில் ஒன்றோடு வேறுடவர் என்னை காக்கும் அம்மாவே எனக்கு தெய்வம் நீதானே. அம்மா அம்மா முதல் வணக்கம் அன்பா சொல்வேன் தினம் உனக்கு. அப்பா அப்பா முதல் வணக்கம் பண்பா சொல்வேன் தினம் உனக்கு. பாடல்கள் பாடி கதைகள் சொல்லி பாசமேசமரவணக்கம். அம்மா அம்மா முதல் வணக்கம் அன்பா சொல்வேன் தினம் உனக்கு. காலையும் மாலையும் பொழுது மண்ணை கரத்திலும் கரத்திலும் தாங்கிக் கொள்ளும். அப்பா அப்பா முதல் வணக்கம் பண்பாய் சொல்வேன் தினம் உனக்கு. அம்மா அப்பா முதல் வணக்கம் அன்பாய் பண்பாய் சொல்லிடுவேன். அம்மா எங்கே வா வா ஆசை மொத்தம் டாட்டா. எரியும் சோறு போட்டு ஈடுவோட்டு என்முவட்டே. கணம் முன்னே நேசித்தவள் என் அம்மா. அம்மனா செல்ல அம்மா. அப்பா அப்பா என் அன்பி அப்பா. பைமான கதை சொல்லம் அப்பா. நீதி கதை சொல்லம் அப்பா. அப்பானா செல்ல அப்பா. நன்றி வணக்கம். என்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமி போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே. அன்பு பார்த்து பின்பு அது விடுமான பூமியாக. காலையில் தினமும் கண்பு தான கை தொடும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போல் ஆகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்து அன்னையே. அன்பு பார்த்து பின்பு அது வானம் பூமியாகும் சரியல். காலையில் தினமும் கண் விழுத்தால் நான் கை தொடும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போல் ஆகிடுமா. தாய் சின்ன கோயில் இல்லை தனசும் மிக்கும் மண்ணிலும் இல்லை. ஆறு ஒருவர் பிறகில்லை அண்ணை தந்தையோ அம்மன் இல்லை. அம்மா என் அம்மா அம்பு மிக்க என் அம்மா. அம்பு முத்தம் தண்ணீரா நேத்து என்னை மகதித்துவா. கொஞ்சம் மல்லை பேசினா கிஞ்ச மறைச்சு கொல்லவா. கிஞ்ச நெஞ்ச கொண்டனா பெருது மறைச்சு கொல்லவே. கண்ணில் இது போல் என்னே காற்று நல்ல வளர்ச்சியும் அண்ணா என்னை யாரும் இல்லை இல்லையே. அப்பா அப்பா என்னப்பா அறிவு மிக்க என்னப்பா. நேற்று வரையும் சென்றுவான் நேற்று கற்று தந்திடுவான். சூரியன் கருபோல் என்னையே அழுவா நடந்து வளர்ச்சியும் தந்தை என்னை போல் இப்படிகள் யாரும் இல்லை இல்லையே. நன்றி வணக்கம். பாவம் ஒன்று
அதிகள் அடித்து வாழ்வுக்கு ரெண்டு தீபகம் என் தாயோடு தந்தையரே அந்த வானத்தில் இல்லை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார் என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை ஐயம் இன்றி சொல்வேன் ஒற்றுமை என்றும் பலமாம் ஓதும் செயலே நலமாம் அவ்வை சொன்ன மொழியம் அக்தி எனக்கு வாலியம் நன்றி வணக்கமே அன்பின் உரகம் அம்மாவே பாலும் தேவும் அம்மாவே வணக்கம் சொல்வோம் அம்மாவே இன்னை பெற்றலம்மாவே இனிதா வரற்றலம்மாவே வந்தே சொன்னலம்மாவே பாசம் கொன்னலம்மா பள்ளித்தலம்மாவே பஞ்சம் தந்தலம்மாவே கதைகள் சொன்னலம்மாவே கருணை கொண்டலம்மாவே நன்றி வணக்கம் தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே தாளாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே தகுப்பனி கண்ணீரை கண்டோரில்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என் வீரன் வீழவா மண்ணில் வந்து நான் நகரவா காயங்கள் கண்டு பின்பே கொதித்தீதும் முகம் கைச்சல் வந்து படுக்கையில் தோடிப்பதும் முகம் அன்பாளியாய் ஏற்றிக்கொன்று அன்று சென்ற கூறுவலும் தகப்பனின் அணைப்பிலை கிடந்ததும் சுகம் வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோ நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே தாளாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னை நன்றி வணக்கம் நூறு சாமிங்கள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆங்கிதுமா கோடி கோடிகள் கொடுத்தாலும் நீ தந்து அம்பு கிடைக்கிடுமா ரத்தத்தினால் தந்தாலுமே உன்றாகிட்டுக்கு ஈடாகுமா நடமாடும் தெய்வம் நீதானே அருமை அருமை அழகாக தாய் தந்தரை பற்றி கூறினீர்கள் நம் உயிர் உள்ளவரை நமது பெற்றோரை நாம் மறுக்க கூடாது ஆணும் பெண்ணும் படைப்பின் நியதி
என் தாயும் தந்தையும் அந்நீதியின் மிகுதி. நேர்மை நாணியம் நீதியின் தர்மம். என் தாயும் தந்தையும் அதனின் வடிவம். கடலும் வானும் மண்ணின் சொர்க்கம். என் தாயும் தந்தையும் அதனின் உச்சம். வாழும் வேலும் தருமே வெற்றி. என் தாயும் தந்தையும் என்றுமே போற்றி. தாயக்கோ தந்தைக்கோ தனியாக கவிதைகள் வேண்டாம். அன்பாக பழகிப்பா அவர்களே கவிதைகள் தான்.